ஊர் மக்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து தூண்டில் மீன்பிடி திருவிழாவை எவ்வளோ அழகாக கொண்டாடின்னு இருக்காங்க பாருங்கள். இது கொரோனாவால் 4 வருஷமாக கொண்டாடாமல் இருந்தாங்க. 4 வருஷம் கழிச்சு எல்லோரும் மீன் பிடிக்கிறதுனால அவ்வளோ கூட்டம். தூண்டில் போடவே இடம் இல்லை. எல்லாம் விடிய காலையிலே வந்து அவங்க தூண்டில் போடுறத இடத்த பிடிச்சிட்டாங்க. 4 வருஷமாக யாரும் பிடிக்காதனால எல்லாம் பெரிய பெரிய மீன் மட்டும் எதிர்பார்த்தாங்க. ஆனால் அப்படி தான் நடக்கலைங்க. குளம் ஃபுல்லாக ஜிலேபி மீன் பெருகி போயிடுச்சுங்க. எங்கே போட்டாலும் 2 மீனாக அந்த மாதிரி மாட்டுது. இதோட ஃபுல் வீடியோ நம்ம சேனலில் போட்டுருங்க. அதோட லிங்க்கை நான் ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் பின் பண்ணுறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு புதுசாக பார்க்குறவங்க மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க. வீடியோவை பாருங்கள். அது போடி இன்னும் ஒரு குத்து